Hey guys, welcome back to our channel. Abu Dhabi la செம்ம மழை பெய்யுது. அந்த ஷாட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஷாட்ல ரொம்ப கியூட்டா இருக்கும். அதெல்லாம் நான் நுணுக்கமா எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பாத்தீங்கன்னா நான் என்னோட கேமரா யூஸ் பண்ணல. முழுக்க என்னோட மொபைல்ல தான் எடுத்துட்டு இருக்கேன். வேற எதுவும் எக்ஸ்டர்னல் மைக்லாம் எதுவும் யூஸ் பண்ணல. சோ இந்த ஷாட்ஸ் எல்லாம் பாருங்க ரொம்ப சூப்பரா இருக்கும். இது எதுக்காக எடுக்கிறேன்னாக்கா ஒரு மொபைல் வச்சு நீங்க வந்து ரொம்ப அழகான சூப்பரான ஒரு யூனிக் கண்டென்ட் கொடுக்கலாம். சோ அதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். செம்ம கிளைமேட் இது. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இந்த ஸ்வெட்டரோட தான் சுற்றணும். எல்லாருமே ஸ்வெட்டர் இல்லாமல் வெளியே வர முடியாது. அவ்வளோ கூலிங்காக இருக்கும். மழை வந்து பார்த்திங்கன்னா இப்போது அதிகமாக பெய்யுது இந்த வருஷம். போன வருஷம்லாம் ஒன்றுமே சுத்தமாக இல்லைனா இருக்கிற எல்லாமே பிச்சுக்கிட்டு போயிடும். அந்தளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்குதுங்க. அந்த சின்ன ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலில் பார்க்குறீங்கன்னாக்கா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐகான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த வேறொரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.